வணக்கம். நம்ம ஊர் சமையலில் நாம் இன்னைக்கு வறட்டு இருமலை சரி பண்ணுற மாதிரி வீட்டிலே நம்ம ஒரு சின்னதாக ஒரு மருந்து தயார் பண்ணலாம். அது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியானது, ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் நம்ம இருமலுக்கு மருந்து தயார் பண்ணுறோம். அதாவது சின்ன துண்டு சுக்கு எடுத்துருக்கேன். அதாவது நம்ம விரல் இருக்குல்ல, அந்த லைன் வரும்ல, ஃபஸ்ட் லைன், இதை விட கம்மியாக அல்லது அந்த அளவுக்கு இருந்தால் போதும். சின்ன துண்டு சுக்கு, அப்புறம் அரை டீஸ்பூன் மிளகு எடுத்துருக்கிறேன். நல்ல மிளகு ரொம்ப உடம்புக்கு நல்லது. சுக்கையும் மிளகையும் நம்ம பொடி பண்ண இடிக்கிறதுக்குள்ள இதில் போட்டு நல்லா மையாக இடித்து எடுக்கலாம். சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அந்த காலத்துலேருந்தே நம்ம பாரம்பரியாக யூஸ் பண்ணக்கூடியது தான். இந்த சுக்கு மிளகையும் நல்லா பொடி பண்ணி நான் ஒரு தட்டில் போட்டுட்டேன். இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்க்கலாம். மஞ்சள் கிருமி நாசினிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சது. அதுவும் இந்த மாதிரி சளி, காய்ச்சல் அல்லது வறட்டு இருமல் இந்த மாதிரி இருக்கிற டைங்களில் நம்ம பாலில் மிளகு போட்டு மஞ்சள் போட்டு சாப்பிடுவோம்ல, அதே மாதிரி இதுலேயும் கொஞ்சமாக மஞ்சத்தூள். இது கூட தேன் சேர்க்குறேன். அரை டேபிள் ஸ்பூன் தேன் சேர்க்குறேன். தேவைப்படுறவங்க 3/4 1 ஸ்பூன் வரை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் அரை டேபிள் ஸ்பூன் மட்டும் தேன் சேர்க்குறேன். நல்ல சுத்தமான தேன் இங்கே கிடச்சிது. இது நம்ம அந்த காலத்தில் இருந்தே பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து, கை மருந்து எல்லாத்துக்குமே தேன் யூஸ் பண்ணுவாங்க. இதுவும் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ தேனை சேர்த்தாச்சு. இதை மிக்ஸ் பண்ணிடலாம். மிளகுத்தூள், சுக்குத்தூள், மஞ்சத்தூள், தேன் 4 பொருள் தான். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இது நான் பார்த்திங்கன்னா 2 பகுதியாக பிரிக்கிறேன். அதாவது 2 டைம் சாப்பிட்ற மாதிரி சம அளவுக்கு இதை பிரிச்சுக்கலாம். ஒரு டைம் காலையில் சாப்பிட்டுக்கலாம். இன்னொரு டைம் ஈவினிங், நைட்டு எப்போ தேவைப்படுதோ அப்போ சாப்பிட்டுக்கலாம். இது தொடர்ச்சியாக இருமல் இருக்கவங்களுக்கு இதை சாப்பிடும்போது இருமல் கம்மியாயிடும். அப்படி பார்த்திங்கன்னா படிப்படியாக இருமல் வராமலே ஆகிடும். இதை யாருனாலும் சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கும் நம்ம கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பகுதி இந்த ஸ்பூனில் வச்சுக்கோங்கள, இதை 2 பகுதியாக பிரித்து 12 வயசுக்கு மேலே இருக்க பிள்ளைங்களுக்கு ஒரு டைம் அந்த பாதியை மட்டும் கொடுக்கலாம். இன்னும் சின்ன குழந்தைங்களாக இருந்தாங்கன்னா இதை 4 பகுதியாக பிரித்து அதில் ஒரு பங்கை சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அளவுக்கு மீறினா அமிர்தம் நஞ்சு, அதையும் மறந்துடாதீங்க. இது இருமல் நமக்கு வரமாட்டேங்குது, சாப்பிட்டா நல்லா கேட்குது அப்படிங்கிறதுக்காக நிறைய எடுத்து நிறைய ஒரு நாளைக்கு 5 டைம் 10 டைம் அந்த மாதிரி சாப்பிடாதீங்க. 2 டைம் ஒரு நாளைக்கு சாப்பிட்டாலே போதும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.